ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம டே 3 தான் பார்க்க போகிறோம். டே 2 நீங்கள் பார்க்கலைன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஊட்டிலாம் சுற்றி பார்த்துட்டு முதுமலை டைகர் ரிசர்வ் போகலான்னு நாங்கள் கிளம்புனோம். கல்லட்டி ரோட்டில் விடலை. இதில் போனால் நம்ம ஈஸியாக அங்கே போயிடலாம். இப்போ ரீசெண்டாக ஆக்சிடெண்ட் நடந்தனால உள்ளே யாரையுமே அலோவ் பண்ணல. அந்த ஊர்க்காரங்களை மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணாங்க. அதனால் நாங்கள் சுற்றி தான் போனோம். என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. நல்லா புலிப்படம்லாம் போட்டு வெல்கம் டு முதுமலை புலிகள் சரணாலயம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இங்கே வந்து ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்லாம் இங்கே தான் இருப்பாங்க போல். கொஞ்சம் உள்ளே வந்தோடனே பார்த்திங்கன்னா புலி, யானை ஏதாவது வரும்னு நாங்கள் பார்த்தோம். ஆனால் ஒன்றுமே வரல. மழை சீசனில் தான் எல்லா ரூட்டுக்கு வரும்னு சொன்னாங்க. இப்போ வெயில் காலம்னால ஒன்றுமே காணோம். அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் மான் வந்து நிறையா நாங்கள் பார்த்தோம். அதுவும் புள்ளி வச்சு கொம்பு மான் தான் அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப வண்டி பக்கத்துலேயே அந்த மான் வந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே. அப்படியே வீடியோ எடுக்கன்னு தெரிஞ்சு அந்த மான் வந்து கேமராவை பார்த்துச்சு. அழகாக இருந்துச்சு பார்க்கவே. அப்படியே அதுவும் நகர்ந்து போக நாங்களும் அது கூடயே போனோம். கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு நீரோடை போச்சு. அதில் யானை வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்துச்சு. நல்ல பெரிய யானை, ஒரு யானை தான் இருந்துச்சு. யானை, மான் மட்டும்தான் பார்த்தோம். புலி பார்க்கல. வேறு எதுவுமே அனிமல்ஸே பார்க்கல. சரி, காட்டுக்குள்ளே போனால் அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஜீப்பில் கூட்டிகிட்டு போவாங்கள்ல, அங்கே போய் நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு போகலான்னு நாங்கள் உள்ளே போனோம். இங்கே தான் டிக்கெட் நம்ம எடுக்கணும். வேனில் போகணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கு 360 ரூபா. நம்ம ஒரு ஜீப் எடுத்துகிட்டு போகணும்னா 3000 ரூபா அந்த மாதிரி கேட்பாங்க. இல்லை ஃபாரினர்ஸ்க்குனால் அது தனியாக அமௌண்ட் அவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வேனில் ஏறி உட்காந்துட்டோம். நாங்கள் ப்ரேயர் பண்ணிகிட்டே தான் போனோம், ஒரு புலியாவது சிறுத்தையாவது பார்க்கணுன்னு. அங்கேயும் போய் இந்த மான் மட்டும்தான் பார்த்தோம். இங்கே மழை சீசனில் வந்தால் தான் அதிகமாக புலி, அதெல்லாம் கரடியெல்லாம் பார்க்கலான்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து காட்டு அணில் பார்த்தோம். ஆனால் அது வந்து வீடியோ கவர் ஆகலை. அதனால் அதுவும் நல்லா பெருசாக தான் இருந்துச்சு. அப்புறம் யானை பார்த்தோம். மான் தான் அதிகமாக பார்க்கலாம் நம்ம இங்கிட்டு வந்தோம்னா. அப்புறம் நாங்கள் அதை பார்த்துட்டு திருப்படியும் நாங்கள் கல்லட்டி ரோட்டில் ஏற ஆரம்பித்தோம். ரோடு வந்து ரொம்ப ரிஸ்க்கான ரோடு தான். 39 கொண்டை ஊசி வளைவு. எல்லாம் டக்குன்னு ஏறுது. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் த வாட்சிங்.